பார்த்தாலே பசி இருக்கக்கூடிய கம்மு சிக்கன் லெக் பீஸ் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட வர பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இதுக்கு தேவையான பொருட்கள் பாருங்கள், எல்லாமே நான் எடுத்து வச்சுருக்கேன். என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். சிக்கன் லெக் பீஸுக்கு கூட சிக்கன் பீசஸும் இருக்குது. இது லாலிபாப்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பீஸு. அது இல்லாத நார்மலான சிக்கன் பீஸு ஒரு கிலோ எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 200 கிராம், பூண்டு ஒரு 15 to 20 பல், இஞ்சி ஒரு சிறு துண்டு, 2 தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, சிக்கன் மசாலா. இது பார்த்திங்கன்னா நான் சக்தி மசாலா 1 கிலோவுக்கு எப்பயுமே 50 கிராம் சிக்கன் மசாலா போடுங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். கொத்தமல்லி தூள், மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள். இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ லெக் பீஸ் எப்பயுமே அப்படியே போட்டால் அந்த சரியாக வெந்து வேகாமல் இருக்குங்க. லெக் பீஸ் எடுத்தால் எப்பயுமே அந்த நடுவில் இந்த மாதிரி கீரல் போட்டு விடணும், அப்போ தான் எல்லா இடத்துலையும் அந்த மசாலாலாம் இறங்கி சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எடுத்து வச்சுருக்கிற கொத்தமல்லி, ஒரு 4 கருவேப்பிலை, பூண்டு, இஞ்சி சின்ன சின்ன துண்டாக நறுக்கி வச்சுருக்கிறது, தக்காளி, சின்ன வெங்காயம், இது எல்லாமே மிக்சியில் போட்டு அரைச்சி பேஸ்ட் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு வாணலியில் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு. கடுகு பொரிஞ்சதும் அதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கு இல்லையா, அந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். அது நல்லா பச்சை வாசம் போகிற அளவு வணக்கி வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ பச்சை வாசம் போயிடுச்சு. இப்போ இதோட நறுக்கிய கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, தக்காளி, ஒரு தக்காளி, இதெல்லாம் போட்டு மறுபடியும் லைட்டாக அந்த தக்காளியோட பச்சை வாசம் போகிற அளவு வணக்கி விடணும். இப்போ பச்சை வாசம் முழுசாக போயிடுச்சு. இப்போ இதோட நம்ம கீரை போட்டு வச்சுருக்கிற லெக் பீஸும் மற்ற கோழி பீஸஸையும் நம்ம இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு சிக்கன் பீசஸ் எல்லாமே அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட நல்லா கலக்கிற அளவு அப்படியே கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷம் அதே இதில் வேக விடுங்க. இப்போ எல்லாம் முழுசாக கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அதோட நம்ம எடுத்து வச்சுருக்கிற மிளகாய்த்தூள், மஞ்சள்தூள், கொத்தமல்லி தூள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது சிக்கன் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா கலந்து விடுங்க. ஒரு 2 நிமிஷம் ஆனதும் தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா அப்படியே பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், இப்போ நல்லா எல்லா மசாலாவும் சிக்கன் பீசஸோட கலக்கிற அளவு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருக்கு. இப்போ லைட்டாக அது மூழ்கிற அளவு, ரொம்ப தண்ணி ஊற்றுறாதீங்க, நம்மளுக்கு செமி கிரேவி தான் தேவைப்படுது. அதனால் லைட்டாக மூழ்கிற அளவு. சிக்கன் லெக் பீஸ் சீக்கிரமாகவே வெந்துடும், அதனால் ரொம்ப நிறைய தண்ணி வேணாம். கரெக்டாக இந்த மூழ்கிற பதத்தில் தண்ணி ஊற்றி மூடி வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். இப்போ நம்மளுக்கு தேவையான சிக்கன் லெக் பீஸ் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இது இட்லி, சப்பாத்தி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே வர பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.